வணக்கம் மகளே. சென்னையில் இருக்கக்கூடிய ஜோஹோ ஐடி கம்பெனில செக்யூரிட்டியாக வேலை செய்தவர் தான் அப்துல் அலீம். இவருடைய சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா அசாம் மாநிலம். தலைநகரான குவாஹாத்தில இருந்து ஒரு 150 கிலோமீட்டர் அப்பால தான் இவருடைய கிராமமே இருக்கு. இவருடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில தான் இவர் படிச்சுட்டே வந்திருக்காரு. இவர் ரொம்ப படிக்கக்கூடிய மாணவன் சொல்ல முடியாது. ஆனா இவருடைய வகுப்புல முதல் 10 ரேங்குக்குள்ள இவர் வந்துருவாரு. இவருடைய ஸ்கூல்ல 8ஆம் வகுப்பு படிக்கும் போதே அந்த ஸ்கூல்ல கம்ப்யூட்டர்லாம் வந்துருச்சு. அப்ப HTML உள்ளிட்ட சில அடிப்படையான கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் விஷயங்களை அவர் படிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இவருக்கு கல்லூரி போகணும்னு ஆசை. ஆனா கல்லூரி போனா நம்ம இன்ஜினியரிங் தான் படிக்கணும், பொறியியல் தான் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவருக்கு ஆசை. ஆனா இவங்களுடைய கிராமத்துல இருந்து கொஞ்சம் தூரத்துல சுத்தி வட்டாரத்துல எந்த கல்லூரிகளுமே இல்லை. அப்படியே இவர் பொறியியல் கல்லூரி தான் போய் படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா 150 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி அங்க குவாஹாத்தில இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் காலேஜ் தான் போய் படிக்கணும். இவங்களுடைய பகுதியில சுற்றுவட்டார பகுதியில இன்ஜினியரிங் காலேஜே கிடையாது, கலை கல்லூரி மட்டும்தான் இருந்திருக்கு. இவங்களுடைய குடும்பத்தோட வருமானம் வறுமையில இவங்களால அந்த கலை கல்லூரியில கூட சேர்ந்து படிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அப்பா ஒரு டிரைவரா இருக்காரு. அதனால இவரால் கல்லூரிக்கு போய் படிக்க முடியல. அதனால 10ஆம் வகுப்போடைய தன்னுடைய படிப்பை நிறுத்திட்டாரு. அப்ப அவருக்கு என்ன செய்யலாம், அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போதுதான் நம்ம சென்னைக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு தோணிருக்கு. எதுக்காக அவர் சென்னைக்கு வந்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஊர்ல இருந்து சென்னையில நிறைய பேரு இங்க செக்யூரிட்டியாக வேலை செய்யறாங்க. அதனால நாமளும் சென்னைக்கு போயிட்டோம்னா நமக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் அங்க இருப்பாங்க. அவங்க ரூம்ல போய் நம்ம தங்கிக்கலாம், நமக்கு ஏதாவது உதவி செய்வாங்க. அங்க தங்கிட்டு அப்படியே ஒரு செக்யூரிட்டியா நம்மளும் வேலைக்கு சேர்ந்துடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவோட அங்கேருந்து ட்ரெயின் ஏறி வராரு. வந்த உடனே பாத்தீங்கன்னா அவர்கிட்ட 1000 ரூபாய் கையில இருந்துச்சு. அந்த 1000 ரூபாய்க்கு வச்சுட்டு 800 ரூபாய்க்கு சென்னைக்கு வரக்கூடிய டிக்கெட்டும் எடுத்துட்டார். 3 நாள் பயணம் செஞ்சுட்டு வராரு. அதுக்கப்புறம் சென்னையில இருக்கக்கூடிய மஹேந்திரா வேர்ல்ட் சிட்டில அங்க பல இடங்கள்ல அவர் வேலைக்கு தேடுறாரு. அவருக்கு வேலை கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காருன்னா, அங்கேயே அவங்க தெரிஞ்ச மகேந்திர சிட்டி வேலை தங்கி அவங்க தெரிஞ்ச நபர்கள்ட்ட தங்கி 1 மாசமா வேலை தேடி பார்க்கறாரு. வேலை கிடைக்கல. அதன் பிறகு அவர் அங்கே இருந்து ஆழ்வார்பேட்டையில போய் தங்குறாரு. அங்கேயும் வேலை தராரு. அங்கேயும் அவருக்கு வேலை கிடைக்கல. அதுக்கப்புறம் கிண்டியில இருக்கக்கூடிய அவருடைய நண்பர்கள் வீட்டுக்கு போய் அங்க தங்குறாரு. அப்பதான் அவருக்கு போரூர்ல இருக்கக்கூடிய ஜோஹோ அலுவலகத்துல ஒரு செக்யூரிட்டியாக வேலை கிடைச்சிருச்சு. அந்த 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 வேலை எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அலுவலகத்துக்கு வரக்கூடிய பணியாளர் ஸ்கேன் செய்து அனுப்பக்கூடிய ஒரு பணிதான். ஷிஃப்ட் தொடங்கும் போது வேலை இருக்கும், அதே மாதிரி அந்த எல்லாம் ஷிஃப்ட் முடிஞ்சு போகும்போது வேலை இருக்கும். இடைப்பட்ட நேரத்துல அவருக்கு வேலை எதுவுமே இருக்காது. அந்த டைம்ல அந்த கம்பெனியுடைய ஃப்ரண்ட் டெஸ்க்ல அந்த ஒரு கம்ப்யூட்டர் இருந்துச்சு. அதுல இவருக்கு இந்த இடைப்பட்ட நேரத்துல என்ன செய்யறது, எப்படி பொழுது போக்குறது அப்படின்னு தெரியாம அந்த கம்ப்யூட்டர்ல இருந்து எதையாவது படிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. அப்போ அந்த கம்பெனில வேலை செஞ்சுட்ட ஷிபு அலெக்ஸ் அப்படிங்கிற ஒரு நபர் இவரை கவனிச்சிருக்காரு. இவரை கவனிச்சு பேச்சு கொடுத்திருக்காரு. அப்ப இவர் சொல்லியிருக்காரு, எனக்கு கொஞ்சம் பேசிக் தெரியும், நான் எங்களுடைய ஸ்கூல்ல இந்த மாதிரி நான் HTML லாங்குவேஜ்லாம் நான் படிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. யாரு, இந்த அப்துல் அலீம் அந்த கம்பெனில வேலை செய்யக்கூடிய அந்த நபர்கிட்ட சொல்லியிருக்காரு. அப்போ அவர் நீ அவர் சில விஷயங்கள், நீ கம்பெனில வேலை செய்யணும்னா உனக்கு என்னெல்லாம் தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களையும் அவர் சொல்லி கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறமா அவர் கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டு அவரே சொந்தமாக ஒரு மொபைல் ஆப் உருவாக்கியிருக்காரு. இந்த ஒரு மொபைல் ஆப்பை உருவாக்குறதுக்கு அவர் கிட்டத்தட்ட 8 மாசம் எடுத்திருக்காரு. 8 மாதமா தான் அந்த நம்ம கிடைக்கக்கூடிய நேரத்தை அவர் படிச்சுக்கிட்டே ஒரு ஆப்பை உருவாக்கியிருக்காரு. இந்த ஆப் மூலமாவே பாத்தீங்கன்னா அவருக்கு ஜோஹோல நடக்கக்கூடிய ஒரு இன்டர்வியூல கலந்துக்கக்குள்ள வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவரும் இன்டர்வியூல கலந்துக்கிட்டாரு. இன்டர்வியூல பாஸ் ஆயிட்டாரு. பாஸ் ஆன பிறகு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி நீங்க இங்க வேலை செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த தகுதி மட்டும் போகாது, உங்களுக்கு கூடுதலா நீங்க தகுதியை உயர்த்திக்கணும், நாங்க கூடுதலா உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறோம், நீங்க அந்த வகுப்புல சேர்ந்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்க வேலை செய்றீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டு சொல்லியிருக்காங்க. அது போக நான் உங்களுக்கு படிக்கக்கூடிய ஒரு 2 வருஷம் நாங்க ட்ரைனிங் கொடுப்போம், அதை நீங்க படிக்கிறதுக்கும் நாங்க கொஞ்சம் ஊக்கத்தொகையும் கொடுப்போம், நீங்க அதை செய்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவரும் நம்ம இவ்வளவு தூரம் வந்துட்டோமே, ஒரு 2 வருஷம் தானே, நம்ம எவ்வளவு நாள் வேலை இல்லாம நம்மளுடைய நண்பர்கள் வீட்டுல தங்கி இருக்கோம், இது இவங்க ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க, நம்ம எப்படியாவது நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்துட்டு சரின்னு சொல்லிட்டு அந்த கிளாஸையும் அட்டன் பண்றாரு. கிட்டத்தட்ட 24 மாதம் 2 வருடமாக இந்த கிளாஸுக்கும் போறாரு. கிளாஸ் முடிச்ச உடனே அந்த கம்பெனிலே இவருக்கு வேலையும் கொடுத்துட்டாங்க. செக்யூரிட்டியாக வேலை செய்த அதே கம்பெனில இப்போ சாப்ட்வேர் துறைக்கு அவர் மாறி இருக்காரு அப்துல் அலீம்.
அசாம்ல இருந்து வரும்போது அப்துல் அலீமுக்கு வந்து அசாமி, பெங்காலி, ஹிந்தி மட்டும் தான் தெரியும். ஆனா சென்னைக்கு வந்த பிறகு அவர் தமிழ் நல்லாவே பேச கத்துக்கிட்டாரு. தமிழ் மட்டும் இல்ல, ஆங்கிலத்தை கூட அவர் சென்னைக்கு வந்த பிறகுதான் அவர் கத்துக்கிட்டாரு. வாழ்க்கையை நம்ம அதன் போக்குல வாழாம கொஞ்சம் நம்ம மெனக்கட்டா நம்மளுடைய வாழ்க்கை எப்படி நமக்கு ஏற்றாறு போல மாற்றிக்கொள்ள முடியுமோ அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் இந்த அப்துல் அலீம். அவருடன் பணிபுரிந்த பணியாளர்கள் பலர் வந்து இன்னைக்கு அப்படியே இருந்திருக்க கூடும். அதாவது செக்யூரிட்டியாகவே வேலை செய்திருக்க கூடும். அவர்களுக்கு வேறு எதுவும் தெரியாதோ அல்லது இதுவே போதும் என்ற எண்ணம் அவர்களுக்குள் இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மனநிலையிலிருந்து மாற்றி நாம் ஏதாவது செய்ய வேண்டும் அப்படின்னு கொஞ்சம் மெனக்கெட்டதால இன்னைக்கு அப்துல் அலீமோட வாழ்க்கை எப்படி மாறி இருக்கு பாத்தீங்களா? பொறியியல் கல்லூரியே இல்லாத ஊரில் இருந்து வந்து மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக அப்துல் தற்போது இருக்கிறார். மாற்றத்துக்கான முதல் படியை நாம் எடுத்து வைத்தால் வாழ்க்கை பல படிகளையும் வாய்ப்புகளையும் உருவாக்கும் என்பதற்கு அப்துல் அலீம் ஒரு மிகச்சிறந்த உதாரணம். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க.